ஹாய் விவர்ஸ், வெல்கம் டு காட்டன் தமிழ். உங்களோட மிகப்பெரிய ஆதரவில் நிறைய சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் ஆகிருக்காங்க. இது மாதிரி பல வீடியோ பார்க்குறதுக்கு தயவுசெய்து நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம மதுரையில் இருக்கக்கூடிய நம்ம அக்ஷயா ஃபோர்ட் கார் கம்பெனியில் இருக்க ஒரு முக்கியமான ஒரு யூஸ்ட் கார் பற்றி பார்க்க போகிறோம். அது மாருதியில் இருக்கக்கூடிய மாருதி இக்னிஸ் டெல்டா வேரியன்ட் 1.2 பெட்ரோல் மாடல் மேனுவல் டிரான்ஸ்மிஷன். இட்ஸ் ரெட் கலர். இது ஒரு மதுரை வண்டி. TN64 ரிஜிஸ்ட்ரேஷன். இயர் 2018 மாடல். ஓனர்ஷிப் சிங்கிள் ஓனர் தான். இன்சூரன்ஸ் வந்து கரண்டாக இருக்குது. ஜூலை 2024 வரைக்கும் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்டீரியர் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸலண்ட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காரு. இது ஒரு மினி எஸ்யூவி மாதிரியே ஒரு ஃபீல் கிடைக்கிற அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்குது வண்டி பார்க்குறப்போ. இந்த வண்டி ட்ரைவ் பண்ணால் இன்னும் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இன்டீரியர் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா 4 பவர் விண்டோ, ஏசி, சென்ட்ரல் லாக்கிங், பவர் ஸ்டியரிங், டில்டட் பவர் ஸ்டியரிங், ஆடியோ சிஸ்டம், மல்டிஃபங்க்ஷன் ஸ்டியரிங் வீல், கீலெஸ் என்ட்ரி, ஆன்டி தெஃப்ட், சென்ட்ரல் லாக்கிங், டாக்கோமீட்டர், பவர் அட்ஜஸ்ட் ORVM, AM, FM, ப்ளூடூத், USB, ஆக்சின் எல்லாம் ஃபிட்டான 210 ஆடியோட ஃபிட்டோட வந்துடுது. கம்பெனி லெதர் சீட் கவரோட போட்டிருக்காங்க. பூட் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பூட் ஸ்பேஸ் இருக்குது. ரியர் சீட் வந்து கம்ப்ளீட்டாக ஃபோல்டபுள் பண்ணிக்கலாம் 60/40. இது போக சர்வீஸ் வந்து கம்ப்ளீட்டாக கம்பெனி சர்வீஸு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 20.89 km/லிட்டர் கிடைக்கும். பேட்டரி நல்லா குட் கண்டிஷனாக இருக்குது. 60/40 சொன்னீங்கன்னா அது அஃபோர்டபுள் ரியர் சீட்டு. அது வித் ஹெட் ரெஸ்ட்டோட வந்துடுது வண்டி. ஸோ கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 39,000 தான் ஓடி இருக்குது. 2018 மாடலு. ஸோ இது பொறுத்தளவில் நீங்கள் நேரம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ப்ரைஸ் வைஸு கஸ்டமர் ரொம்ப அட்ராக்டிவாக கேட்குறாரு. வீல் மல்டி ஃபங்க்ஷன் ஸ்டியரிங் வீலோட வந்துடுது. ஏர் பேக்ஸ் வந்து சேஃப்டி பேக்ஸோட வந்துடுது. ஸோ கண்டிப்பாக இந்த வண்டியை நீங்கள் நேரம் வந்து பார்க்கணும். நேரம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு டெஸ்ட் ட்ரைவ் எடுத்து ப்ரைஸிங் கஸ்டமரை கன்வின்ஸ் பண்ணி கண்டிப்பாக ஒரு நல்ல அட்ராக்டிவான ப்ரைஸிங் முடிச்சு கூட நாங்கள் ட்ரை பண்ணுறோம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அவர் சேனல். இது மாதிரி பல வீடியோஸ் பார்க்குறதுக்கு உங்களோட சப்போர்ட் காட்டன் தமிழுக்கு இன்னும் நிறையா கொடுக்கணும். தேங்க்யூ. தேங்க்ஸ் ஃபார் வேல்யூபிள் டைமிங் டு ஸ்பெண்ட் வித் அஸ். தேங்க்யூ.